வெல்கம் டு பூரண மூலிகை சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, படத்தலான் தலை, அதாவது வேலிப்பருத்தி இலையோட காய் இருக்குதுல்ல, அதனோட நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வேலிப்பருத்தி இலையோட நன்மைகள் பற்றி நான் பேசியிருந்தேன். இந்த வேலிப்பருத்தி இலை வந்து நல்லா பிஞ்சாக இருக்கணும். இந்த மாதிரி இதை விட கொஞ்சம் முத்தி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிற காய் வந்து பொரியல் பண்ணுறக்கு அளவாக கொஞ்சம் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த முள்ளை மட்டும் ஓரளவுக்கு நல்லா செதுக்கிட்டு இந்த மாதிரி இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னாவே இந்த முள் வந்து கீழே விழுந்துடும் மேக்ஸிமம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கத்தியில் கூட சுரண்டிக்கலாம். பிஞ்சாக இருந்துச்சுன்னா இதை விட ஈஸியாக அதனோட இதெல்லாம் வந்து உளுந்துரும், அந்த முள்ளெல்லாம் உளுந்துரும். இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னாவே அந்த முள் உதிருது பார்த்தீங்களா, இந்த முள் உதிர்ந்துடும். உதிர்ந்ததுக்கப்புறமா குட்டி குட்டியாக நறுக்கி வெங்காயம் மிளகாய் தாளிச்சு விட்டு இந்த குட்டி குட்டியை நம்ம அரிஞ்சதை நல்லா கழுவிட்டு அதையும் போட்டு வணக்கி, நீங்கள் சிக்கன் பொடி அந்த மாதிரி ஏதாவது சுவைக்கு ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ருசியாக இருக்கும். இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிட்றதுனால என்ன நன்மை இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வறட்டு இருமல் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, இழப்பு நோய் இருக்குதுல்ல, அதாவது அவங்களுக்கு மூச்சு இறைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். சளி உள்ளே இருக்குதோ இல்லையோ, ஆனால் மூச்சு இறைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாவது டஸ்ட்டு குப்பை கொஞ்சம் அதிகமாக பறந்தது அப்படின்னாவே மூச்சு இறைக்கிறக்க ஆரம்பிச்சிடும், இருமல் வர்றக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த காயை தொடர்ந்து வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் பொரியல் பண்ணி சாப்பிட்டு, வாரத்தில் ஒரு 2 நாள் சாப்பிட்ட போது பொரியல் பண்ணி சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த இளைப்பு நோய் மூலமாக இருக்கிற அந்த அதிகப்படியான இருமல், அந்த மூச்சு இறைச்சல் இதெல்லாமே சரியாயிரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்லா பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து காய் வந்து கொஞ்சமாக தான் கிடச்சிது, அதனால தான் உங்களுக்கு வந்து இப்போ டிப்ஸ் வந்து வாய் மூலமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். எனக்கு எப்போ காய் அதிகமாக கிடைக்குதோ அதை அப்போ வந்து உங்களுக்கு பொரியல் பண்ணியே காட்டுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ இதை ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.